வணக்கம், இது உங்கள் கிரேசி பியா சேனல் அண்ட் நாங்கள் கௌஷியும் வேலாவும். ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எங்களோட வீடியோஸை பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமர்த்திடுங்க. ஓகே, நாங்கள் எனி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நாங்கள் வந்திருக்க ரமடா கொலம்போக்கு வந்திருக்கோம். ஸோ அதுக்கு நாங்கள் ஹைட்டிக்காக வந்திருக்கோம். நாங்கள் என்ன ஹைட்டி செஞ்சாலும் நிறைய பேர் எங்களுக்கு ரமடா ஹைட்டி செஞ்சு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் ரமடாவை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக ரமடாக்கு ஹைட்டிக்காக நாங்கள் ரமடாவில் கொத்து ரொட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்ருக்கோம். ஸோ ஹைட்டி நாங்கள் ட்ரை பண்ணதில்லை, இதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம். ரமடா ஹைட்டியை பற்றி நாங்கள் நிறைய ரிவ்யூஸும் பார்த்தோம், நிறைய விஷயங்கள் பார்த்தோம். எல்லாமே குட்டாக தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் ரமடா ஹைட்டி எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்கிறோம். ஓகே, நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்தாச்சு, அதாவது எங்களோட ஹைட்டி வந்தாச்சு. இந்த பிளாட்டர், இந்த ஃபுல் பிளாட்டர் 3200. ஸோ இது தாராளமாக 2 பேர் ஷேர் பண்ணலாம். ஸோ இவங்கள்ட்ட 2 விதமான ஹைட்டிஸ் இருக்குது. ஒன்று இது அண்ட் புஃபே ஸ்டைலும் இருக்குது. பட் புஃபே ஸ்டைல் சாட்டர்டே சண்டேஸ் வீக்கெண்ட்ஸில் தான் இருக்குது. அந்த புஃபே டைப்பான ஹைட்டி per person 2200. மேலே சாண்ட்விச் மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்குது. கீழே அதாவது செகண்ட் பிளாட்டரில் அவங்க வச்சுருக்காங்க ஃப்ரைட் ஐட்டம், அதாவது கட்லட், ஸ்ப்ரிங் ரோல் அந்த மாதிரி. அதுக்கு கீழே எங்களோட ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த பிளாட்டரோட எங்களுக்கு ஒரு ஐஸ் காஃபியும் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலி எல்லா இடத்துலையும் ஐஸ் காஃபி மில்க் அண்ட் காஃபி அந்த மாதிரி போடுவாங்க. இங்கே ஐஸ்கிரீம் மேலேயே போட்டிருக்காங்க. ஸோ இதில் டேஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த கப்போட சைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப குட்டியும் இல்லை, ஒரு க்யூட்டான சைஸில் இருக்குது. ஸோ ஓகே, வாங்க நாங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இந்த ஐஸ் காஃபியில் காஃபி ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல ஒரு அளவான ஒரு ஃப்ளேவராக இருக்குது. அண்ட் அதுக்கு மேலே வெனிலா ஐஸ்கிரீம் போட்டிருக்காங்க. ஸோ வெனிலா ஐஸ்கிரீம் போட்டதால் அந்த ஃப்ளேவர் கூட தெரியுது. ஸோ ஐஸ்கிரீம், அதாவது வெனிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் எல்லாம் பிடிச்சாக்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வெனிலா ஐஸ்கிரீம் ரொம்பவே பிடிக்கும். ஓகே, எங்களோட ஃபர்ஸ்ட் ஐட்டம் டியூனா சாண்ட்விச். ஸோ சாண்ட்விச் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், டேஸ்ட் பண்ணி. நல்லா இருக்கும். பட்டர் போட்டிருக்காங்க, டியூனா போட்டு வடையாக பூசி தந்திருக்காங்க. பட் தேசிக்கு அந்த மாதிரி ஏதாவது விட்டுருப்பாங்க. ஸோ அதோட டேஸ்ட் கொஞ்சம் கூட தெரியுது. ஆனால் ஓவரால் டேஸ்ட் வைஸ் பார்த்தா நல்லாயிருக்கு. எங்களோட அடுத்த ஐட்டம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது நிறைய இடங்கள்ல இருக்குது. இதில் ஸ்வீட் இருக்கும், சேவரி ஐட்டத்துலேயும் இருக்கும். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிஸ்கட் கோட்டிங்குள்ளே டியூனா வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. டியூனோட ஃப்ளேவர், இந்த ஃப்ளேவர் சாண்ட்விச்சில் போட்டுக்கலாம். ஒரே ஸ்ப்ரெட் மாதிரி தான் இருக்குது. பட் இந்த பிஸ்கட் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. கிறிஸ்பியாக இருக்குது. ப்ளஸ் ஒரு லைட்டான ஒரு இனிப்பு தன்மை வருது. ஸோ ஓவராலாக நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒன்று கொடுக்குது. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ஓகே, அடுத்தது இருக்கிறதுலையே குட்டியாக இருக்க ஒருத்தர், ரொம்ப குட்டியாக இருக்கார். இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னால் தக்காளி போட்டிருக்காங்க அண்ட் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. வெஜிடேரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்காங்க. இது ஒரு வாயிலே போயிடும், சாப்பிடும். நல்லா தான் இருக்குது. பட் கத்திரிக்காயில் ஒரு உப்பு இல்லை, ஐ மீன் அந்த ஃப்ளேவர் இல்லை. ஸோ அதனால் ஒரு நார்மல் ஸ்ப்ரெட் மாதிரி போகுது. பட் இதோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா. ஓகே, அடுத்தது எல்லாமே ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ நான் எனக்கு கட்லெட் விருப்பம். ஸோ கட்லெட் போவோம். ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இதில் டிப் பண்ணுறதுக்கு டொமேட்டோ சோஸும் தந்திருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது நல்லா இருக்கு. ஃபிஷ் கட்லெட் அந்த வெள்ளை கறி இல்லாமல் இவங்க நிறைய உரைப்பு போட்டு செஞ்சுருக்காங்க. ஸோ ஸ்பைசியாக இருக்குது. இதில் நிறைய மசாலா இருக்குது, குட்டியாக இருக்குது. ஸோ ஒரு வாயிலே வடிவாக சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஓகே, அடுத்தது ஸ்ப்ரிங் ரோல். எனக்கு எந்த இடத்துக்கு போனாலும் ஸ்ப்ரிங் ரோல் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ இவங்கட எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல். பார்க்கவே கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா இருக்கு. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் அவிச்சு வச்சுருக்காங்க. அண்ட் கொஞ்சம் கிறிஸ்பியான ரோல், ரொம்ப நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்தது ஒரு புது ஐட்டம் ஒன்று இருந்துச்சு. அது இந்த ஐட்டம். ஸோ இது முடிச்செல்லாம் போட்டு க்யூட்டாக செஞ்சுருக்காங்க. ஸோ இது சீ ஃபுட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது நான் நிறைய இடத்துல பார்த்ததில்லை. ஸோ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் உள்ளுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு எனக்கு அவ்வளோ தெரியல.
ரொம்ப கிறிஸ்பியான ஒரு ஸ்ப்ரிங் ரோல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலிங்கெல்லாம் கொடுத்து அந்த முடிச்சு மாதிரிலாம் போட்டு வடிவாக செஞ்சுருக்காங்க. இது சீ ஃபுட்டுன்னு சொன்னாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஒரு கிறிஸ்பி சிக்கன் ஒன்று இருக்குது. பிளட்டர்ஸில் வந்து இந்த மாதிரி சிக்கன்ஸ் எல்லாம் வைக்கும்போது நல்லா தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஸ்பைசி இல்லாமல் செஞ்சுருக்காங்கன்னு நம்புறேன். பிகாஸ் கோட்டிங்கை பார்த்தா வந்து அவ்வளோ ஸ்பைசியாக இல்லை. ஸோ டேஸ்ட்டை பார்ப்போம். நல்லாயிருக்கு. ஸ்பைசி இல்லை, கோட் பண்ணி வந்து பொரிச்சிருக்காங்க. பட் இவங்க பொரிக்கிற ஐட்டம் எல்லாமே வந்து எண்ணெயே இல்லாமல் நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா எதுலேயுமே எந்த ஒரு பொரியல் ஐட்டத்துலேயுமே எண்ணெய் ஊதையில. ஸோ தட்ஸ் குட். ஓகே, அடுத்த ஐட்டம் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஐட்டம். ஆனால் உடம்புக்கு கூடாது, பட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஐட்டம். சுகர் தான், வேறு என்ன. ஸோ ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய கேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெட் வெல்வெட் கேக் கொடுத்துருக்காங்க, சாக்லேட் கேக் கொடுத்துருக்காங்க, சீஸ் கேக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ரௌனி மாதிரி ஒரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அந்த மேலே அந்த டியூனாவோட ஒரு பிஸ்கெட் மாதிரி இருந்துச்சு, அதில் 2 விதமான ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, ஒரு ஐட்டமாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த மாதிரி ஐட்டம் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. ஸோ நிறைய கஜு போட்டிருக்காங்க. இது வந்து சுகர்ன்னு தான் நினைக்கிறேன், அதாவது ஸ்வீட்டாக தான் இருக்கும். பார்ப்போம். கஷு, அதுக்கப்புறம் வந்து அந்த பிஸ்கட் போட்டிருக்காங்க. பட் இதில் பெருசாக வந்து நிறைய இனிப்பு அள்ளின மாதிரி கிடையாது. லைட்டான ஒரு சுகர் இருக்குது, பட் அது நல்லா இருக்குது. ஓகே, இவங்கள்ட்ட வந்து டெசர்ட்ஸ் தான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. பிகாஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அண்ட் கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் வச்சுருக்காங்க. அண்ட் வந்து முக்கியமான விஷயம் வந்து எல்லாமே வந்து குவான்டிட்டி வந்து குறைவாக தான் வச்சுருக்காங்க. அது நாங்கள் ப்ளஸ் பாயிண்ட்டாகவும் எடுக்கலாம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்போது எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ட்ரை பண்ண முடியும். அண்ட் வந்து ரொம்ப திகட்டாமல் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பெரிய பெரிய பீசஸாக வச்சா 1-2 தான் சாப்பிட முடியும். ஸோ இது நாங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறோம். ஓகே, இது வந்து ஒரு ப்ரௌனி. இதில் வந்து அந்த பேர்ல்ஸ் மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நிறைய கஷு இருக்குது, ரொம்ப சாக்லேட்டியாக இருக்குது. ஸோ இது வந்து இந்த பிளட்டர்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்தது வந்து சீஸ் கேக். இது வந்து பேஷன் ஃப்ரூட்டாக இருக்குமென்னு நம்புறேன். பிகாஸ் இந்த கலர்லேருந்து அப்படி தான் இருக்கிறது. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, சாஃப்டாக இருக்குது, க்ரீமியாக இருக்குது. நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி பேஷன் ஃப்ரூட் தான். அண்ட் இது பேக் பண்ணாத சீஸ் கேக். அண்ட் வந்து இதில் அந்த க்ரீமி லேயர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய இடத்துல வந்து ஸ்வீட்ஸுக்கு வந்து ஓவராக ஸ்வீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ சாப்பிட்றதுக்கு வந்து திகட். ஸோ சில இடங்களில் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஸோ இங்கேயும் வந்து ரொம்பவே ரிச்சாக நல்லாயிருக்கு. ஓகே, நாங்கள் வந்து இப்போது காஃபிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் கேப்பச்சினோ சொல்லிகிட்ருக்கோம். ஸோ ஓகே, என்ன விஷயம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ரமடாவுக்கு வந்து நாங்கள் ஹைட்டிக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். பட் இதுக்கு முன்னுக்கு நாங்கள் வந்து இங்கே வந்து கொத்து ரொட்டி சாப்பிட்றதுக்கு வருவோம். ஸோ அதாவது நாங்கள் டேக்அவேல தான் எடுக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கொத்து ரொட்டியாக இருந்துச்சுன்னா இருக்குது. அதே மாதிரி தான் அதில் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 to 1000 rupeesக்குள்ளே தான் இருக்கும். பிகாஸ் நாங்கள் கொஞ்சம் நாள் ஆகிட்டு. ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் வந்து குவான்டிட்டி வந்து நிறைய தருவாங்க. அண்ட் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் அண்ட் மட்டன் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய கொத்து ரொட்டி தருவாங்க, ஒரு பெரிய பாக்ஸில் நிறையவே தருவாங்க. ஸோ நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் ஹைட்டிக்கு வராட்டிலும் கொத்து ரொட்டியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ நாங்கள் வந்து கேப்பச்சினோ குடிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து இதில் ஓவராலாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிடுறேன். ஸோ ஹைட்டி வந்து நல்லா இருந்துச்சு. 3200 rupeesக்கு வேர்த்திட்டான ஹைட்டி தான். பிளட்டரில் இருக்க ஃபுட் வைஸ் பார்த்தா வந்து சாண்ட்விச் டைப் வந்து கொஞ்சம் கூட இருந்த மாதிரி இருந்துச்சு. அது நல்லாவும் இருந்துச்சு, டேஸ்டியாக இருந்துச்சு. அண்ட் வந்து சர்வீஸும் வந்து நல்லா இருந்தது. அண்ட் வந்து ரமடா பற்றி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம் தான். ஸோ இதுக்கு ஹைட்டியும் வந்து ரொம்ப ஹைப் இருந்துச்சு. நானும் வந்து நிறைய கேள்விப்பட்டேன் ரமடா ஹைட்டியை பற்றி. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ட் வந்து நீங்கள் வீக்கெண்ட்ஸில் வந்தீங்கன்னு சொன்னால் புஃபே டைப்பில் இருக்குது ஹைட்டி. ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து எங்களுக்கு முன்னுக்கு ட்ரை பண்ணிட்டீங்கன்னா எங்களோட கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அதுவும் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ இல்லை, கொஞ்சம் நாள் கழித்து ட்ரை பண்ணுறோம். ஓகே, எனக்கு ஓவராலாக பிடிச்ச விஷயம் என்னென்னு சொன்னால் நல்ல ஒரு வியூ இருக்குது. அங்கால வந்து ஸ்விம்மிங் பூலெல்லாம் இருக்குது, கொஞ்சம் இயற்கையாக இருக்குது. ஸோ அதோட வந்து ஒரு ஜெனரல் சீட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படி பார்த்துட்டே சாப்பிட நல்லா தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன், இங்கே வந்த பிறகு நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொண்ட ஒரு விஷயம் என்னென்னா வந்து இவங்கள்ட்ட புஃபேஸ் இருக்குது. புஃபேஸ் வந்து ஃப்ரைடேஸில் வந்து இந்தியன், ஃபுல்லி இந்தியன், ஸ்வீட்லேருந்து எல்லாமே இந்தியனாக போகுமா. சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து இன்டர்நேஷனல், அதாவது ஸ்ரீலங்கன் அண்ட் வெஸ்டர்ன் அந்த மாதிரி இருக்குமா. ஸோ நீங்கள் வந்து இந்தியன் ஃபுல்லி ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாக்கள் வந்து ஃப்ரைடே புஃபேக்கு வரலாம். ஸோ உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். அண்ட் வந்து அதோட ப்ரைஸ் வந்து 3500 per person. அண்ட் வந்து இவங்க சொன்னாங்க கார்ட் ப்ரொமோஷன்ஸ் வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லி. ஸோ யாராவது வந்து இப்போ கிட்டடியில்
ஹோட்டலில் எங்கேயாவது வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா இருந்தால் கால் பண்ணி கேளுங்க என்ன கார்டுக்கு என்ன ப்ரொமோஷன்ஸ் போயிட்டுருக்குன்னு சொல்லி. அண்ட் வந்து எல்லோரும் அடிக்கடி கேட்குற கேள்வி வந்து ஹலாலா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு. எஸ், இங்கே வந்து ஹலால் தானா. ஸோ இந்த ஹோட்டல்லே வந்து போக் சர்வ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஹோட்டலே வந்து ஃபுல்லி வந்து ஹலாலாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்களாம். ஸோ இந்த ஹை டீயும் வந்து ஹலால் தான். ஓகே, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து எங்களோட கிரேசி பேர் சேனலை வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்யூ. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் எங்களோட வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து எங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ப்ளஸ் வந்து டிக்டாக் இருக்குது. ரெண்டுமே கிரேசி பே அப்படின்ற பேரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயும் போய் எங்களை ஃபாலோ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து குயிக்காக கிடைக்கும். ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து நாங்கள் வந்து அப்கமிங்காக வர வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு அதில் நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் என்னென்ன சுற்றி வர ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ் நடக்குதுன்னு சொல்லி பார்த்து போகிறதுக்கு. ஸோ ஓகே. அண்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது புதுசாக வீடியோஸ் ஏதாவது அல்லது எங்கேயாவது போய் நாங்கள் ஃபுட்டை ட்ரை பண்ணி சொல்லணும் அப்படி ஏதாவது விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ரமடாவை கேட்டிருந்தீங்க. ஸோ நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் லிஸ்ட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதெல்லாமே தொடர்ந்து பண்ண போகிறோம். ஓகே, நாங்கள் இன்னொரு வீடியோவில் இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரைக்கும் பாய்.